ஹாய் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்லைமில் வந்து ஃபெவிகம் தான் வந்து மிக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நான் மட் ஸ்லைம் எடுத்திருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் தான் இது வந்து மிக்ஸ் பண்ணி காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஃபெவிகால் மிக்ஸ் பண்ணி வந்து போட்டிருந்தோம். அது வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு. இது வந்து மிக்ஸ் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நான் ஃபெவிகம் வந்து எல்லோ கலர் ஃபெவிகம்மை வந்து இந்த மட் ஸ்லைமில் வந்து ஊற்றி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணும்போது வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருந்துச்சு. நம்ம ஃபெவிகால் ஊற்றும் போது வந்து கொஞ்சம் கூட பிசு பிசுன்னு ஒட்டல. சூப்பராக இருந்துச்சு ரிசல்ட்டும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஸ்லைமும். இது வந்து ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. மட் ஸ்லைம் வந்து ரொம்ப தூரம் இழுக்க முடியாது. பட் ஃபெவிகால் மிக்ஸ் பண்ணப்போ நல்லா கொஞ்சம் ரொம்ப தூரம் இழுக்க முடிஞ்சிச்சு. சூப்பராக இருந்துச்சு. பட் ஃபெவிகம் மிக்ஸ் பண்ணது வந்து கெட்டி தான் ஆச்சு. ஸ்லைமு வேஸ்ட்டு தான். இது யாரும் ட்ரை பண்ணி பார்க்க வேணாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கூல் கிராஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.